ஹாய் டிஆர்டி ஃபேமிலி எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி வந்து நான் இன்றைக்கி மார்னிங் 8:30 வந்து நான் தனுஷ்கோடி ரீச் ஆகிட்டேன். வந்து இங்கே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணேன். பட் 2 hours தான் ஃப்ரெஷ் ஆகி நான் வந்து அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண போனேன். ப்ளாக் எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சுத்தமாக செட் ஆகலை. அந்த அளவுக்கு ஹீட்டு என்னால் வெளியே நிற்கவே முடியல. ஜஸ்ட் 1-2 இந்த மாதிரி இதோட வீடியோஸ் மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். அது வந்து நெக்ஸ்ட் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் வந்து தயவு செஞ்சு இந்த டைம் யாருமே தனுஷ்கோடி நீங்கள் சூஸ் பண்ணாதுங்க. ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுங்க. அதனால் இந்த டைம் வந்து நீங்கள் வந்து தனுஷ்கோடி வந்து நீங்கள் சூஸ் பண்ணாதுங்க. கொஞ்சம் உங்கள் பாக்கெட் ஹிஸ்ட்ரியிலேருந்து கொஞ்சம் டிலே பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.